everyone. Today is 29th of July 2019. ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன டாபிக் பற்றி பேச போகிறேன். The topic is nature for the future. நம்ம வளமான எதிர்காலத்துக்கு வளமையான இயற்கை அவசியம் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஒரு சின்ன வீடியோவில். ஸோ நான் எங்கே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னா எங்கள் கல்லூரியில் அய்யனாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி. மாலை சரியாக 6:20. ஸோ எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்கலாம் ஒரு அழகான ஏரியா. என்னோட சேர்ந்து இன்னும் சில அழகான உயிரினங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கு. அதில் ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக். இந்த பீகாக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான அழகான பேர்ட். ஸோ இந்த இயற்கை சூழல் என்பது நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சார்ந்த மற்ற உயிரினங்களையும் பேணி பாதுகாப்பது நம்மளுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இயற்கை என்பது நாம் வாழ்கிற சூழ்நிலை, அதனோடு சேர்த்து நம்மை சுற்றி இருக்கிற மரங்கள், நம்மை சுற்றி இருக்கிற மற்ற உயிரினங்கள் எல்லாவற்றையும் நம்ம பேணி பாதுகாக்க வேண்டியது மனிதர்களாகிய நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் கல்லூரியில் ஒரு கிளப்பு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கிளப்பு பேர் என்ன அப்படின்னா பை பிளான் கேர் அண்ட் கன்சர்வேஷன் கிளப். இந்த கிளப்போடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேர் அண்ட் கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சர் அண்ட் அதர் பயாலஜிக்கல் என்டைட்டிஸ். இந்த பயாலஜிக்கல் என்டைட்டிஸில் என்னென்ன வரும் அப்படின்னா எல்லா உயிரினங்களையும் சேர்த்து தான். இதை பாதுகாக்கிறது தான் எங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஸோ இதற்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா எங்களுடைய கல்லூரி முதல்வர் முனைவர் திரு அசோக் அவர்கள். சார் தான் இந்த ஐடியாவுடைய ரூட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ் பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா ஃபீடிங் த பேர்ட்ஸ், பறவைகளுக்காக உணவு கொடுப்பது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் உணவு என்பது ஒரு அத்தியாவசியமான ஒன்று. நம்மளை மாதிரியே எல்லா உயிரினங்களுக்கும் உணவு அப்படிங்கிறது தேவைப்படும். அதில் பறவைகளும் மயிலும் விதிவிலக்கல்ல. அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா என் கூட சில மாணவர்களும் இருக்காங்க. சில மாணவர்கள் பேரை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஒரு பையன் பேர் மிஸ்டர் ராகுல், இன்னொரு பையன் பேர் மிஸ்டர் பாபு ஃப்ரம் கம்ப்யூட்டர் சயின்ஸ். இந்த 2 மாணவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் ஹாலிடேஸ்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் கூட. இப்போ அவங்களே சொல்கிறாங்க கேம்பஸில் வந்து பேர்ட்ஸோட கவுண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளான மெஷர்ஸ் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பறவைகளுக்கு டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாடு போடணும். அடுத்தது பறவைகளுக்கு தண்ணி அப்படிங்கிறது அத்தியாவசியமான ஒன்று. இந்த 2ஐயும் நம்ம சரியாக பண்ணோம் அப்படின்னாலே அவங்களும் சேர்ந்து நம்ம கூட வளர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டியதுதான் நம்மளுடைய அடுத்த கடமையும் கூட. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற கண்டிஷனில் தண்ணீர் பற்றாக்குறை என்பது மிகவும் காமனாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம். சமீபத்தில் அதிகமான விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். பருவமழை பொய்த்து விட்டது, ஸோ மழை இல்லை. சென்னை போன்ற மாநகரங்கள் எல்லாம் அதிகமான மக்கள் குடிபெயர்ந்து போகக்கூடிய நிலைமை கூட வந்துச்சு அப்படின்லாம் பார்த்தோம். ஸோ இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோம், வாட்டர் கன்சர்வேஷனுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் இங்கே அப்படின்னா இந்த அசாதாரணமான சூழ்நிலையிலையும் மரங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிற செடிங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், டெய்லி தண்ணி கொடுத்துட்றோம். அது எப்படி அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் பாட்டில்ஸ், அதான் நம்மளுடைய ரா மெட்டீரியல்ஸ், அதில் சிறிய துளைகளிட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணி நிரப்பி அந்த செடிகளுக்கு பக்கத்தில் பதிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு
செடிகளுக்கு தேவையான தண்ணீர் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடம் ஈரமாகவே இருக்கனால பார்த்தீங்க அப்படின்னா செடிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுங்க சந்தோஷமாக அதுங்களும் வளரும். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இன்னொரு 20 வருஷம் கழித்து நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம பெருமையாக சொல்கிற மாதிரி நம்ம செய்த 4 காரியங்கள் கண்டிப்பாக நம்ம பின்னாடி நிற்கணும். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டு மாடியில் அழகாக என்ன பண்ணலாம், பிளாஸ்டிக் பாக்ஸஸ், பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், களிமண்ணான மண்பாண்டங்களை கூட நீங்கள் கடையில் வாங்கி அதை நம்ம என்ன பண்ணலாம், பறவைகளுக்கு தண்ணி நிரப்பலாம், பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அதுங்க வந்து சாப்பிட்றதோட மாத்திரம் இல்லாமல் அந்த பறவைகள் என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக அடிக்கடி தேடி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், இப்போ நிறையா நியூ கம்மர்ஸ் இருக்காங்க. இப்போ எங்கள் கல்லூரியிலே பார்த்தீங்க அப்படின்னா புது புது மெத்தட்ஸ். ஸோ மாணவர்களுக்கான இடத்தை நம்ம சரியாக கொடுக்கும் பொழுது அவங்களோட ஐடியாவை நம்ம நிறையா யூஸ் பண்ணலாம். அதை எங்கள் கல்லூரி மாணவர்கள் சரியாக செய்கிறாங்க. நிறைய நாவல்ட்டி மெஷர்ஸ் எல்லாமே அவங்க எடுத்தது தான். நேச்சுரல் சோர்சஸ், பிளாஸ்டிக்கான பாத்திரங்களுக்கு பதிலாக கோகோனட் ஷெல்னு சொல்லுவோம், தேங்காய் சிரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தானியங்களை நிரப்பி அதை மரத்தில் என்ன பண்ணுறாங்க வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு மெஷர் ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து பயோடிகிரேடபிள் கூட. இயற்கை சூழலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சில பறவைகள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்குறதுக்கு ரொம்ப பயப்படுது. பீகாக் இருக்கிறப்ப கிளியெல்லாம் கீழே இறங்க பயப்படுது. கிளி, குட்டி குட்டி ஹம்மிங் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கு ரொம்பவே பயப்படுது. அதுங்களுக்கு உணவு தேவை இல்லையா? ஸோ அதை அடிப்படையாக வச்சு என்ன பண்ணியிருக்காங்க பசங்க, சில நாவல் ஐடியாஸை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஐடியாஸை நாங்கள் இப்போ கேம்பஸில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். நிறையா பேர்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு மாற்றத்தை நம்மளோட சேர்ந்து மற்ற உயிரினங்களும் அதிகமாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த கிளப் பூர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, மேங்களூரில் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, இன்ஃபோசிஸ் அப்படின்னு பேர். அவங்களோட வீடியோவை நான் ஒரு தடவை யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு 360 ஏக்கர் லேண்டை ஒரு மினி டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களால அப்படி முடியும் அப்படிங்கிற பொழுது எங்களாலையும் முடியும், எங்கள் மாணவர்களாலையும் முடியும் அப்படிங்கிறதுல எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. நாங்களும் எங்கள் கேம்பஸை ஒரு மினி டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்டாக மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியோட கட் பண்ண